அந்த குயில் ஐயோ பாட்டுலாம் ஞாபகம் வருது. ஆனா பதில மட்டும் ஞாபகம் வர மாட்டேங்குது. உனக்கு ஏதாவது ஞாபகம் வருது? ஜெடி, நான் என்ன எழுதிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியாது. நீயும் அதே மாதிரி ஏதாச்சும் அடிச்சு விடு. ஓ அப்படிங்கிற? சரி சரி. ஆனா இவனை பார்த்தா படிச்சு எழுதுற மாதிரி தானே தெரியுது. ஹலோ மாஸ், என்ன பண்றீங்க? பார்த்தா தெரியல, பிட்டுதா. ஐயோ, இட்ஸ் இல்லீகல். எக்ஸாம்ல பிட் அடிக்கிறது சட்டப்படி தப்பு. அதுக்கு என்னப்போ? சொன்னா கேளுங்க, அதை தூக்கி வீசுங்க. அதெல்லாம் முடியாது, வேலையை பாரு. நீங்க சொன்னா கேளுங்க. இப்ப பிட் அடிச்சு நம்ம தேசமே இப்படி இருக்கு. யாருக்குமே அக்கறை இல்ல, யாருக்குமே பொறுப்பு இல்ல, யாருக்குமே எதுவுமே இல்ல. அட யாரா அவன் சூப்பர் பாடல் மாதிரி கத்துறது? ஐயோ, எவ்வளவு கேவலமா இருக்கு. என்னாச்சு? என்ன கூட்ட திரும்ப இப்ப பாரு. காலையன் கால கால் பட்டு மாட்டிக்கிட்ட. மாட்டிக்கிட்டியா? என்ன அண்ணாத்தே மோதிக்கலாமா? இந்த கொடுவேடா எங்க போய் சொல்லுவ?